ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா காரப்பணியாரம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இட்லி மாவு, அப்புறம் ஆனியன், கருவேப்பிலை, க்ரீன் சில்லி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா உளுந்து, கடுகு எல்லாத்தையும் தாளித்து போட்டு இது பண்ணுவாங்க. நம்ம அப்படி பண்ண போகிறது கிடையாது. நம்ம டேரெக்டாக போட்டுற போகிறோம். அப்போ தான் அது நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் தரும். நம்ம எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சில்லி ஆட் பண்ணிக்குவோம். அப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனியன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பண்ணிக்கோங்க. சைட் பை சைடு கேஸ் ஆன் பண்ணி பனியாரக்கல்லை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கல் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. எல்லா குழிலையும் இப்போ நம்ம ஆயில் விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லா குழிலையும் ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் நல்லா ஹீட் ஆகிக்கட்டும். பார்த்திங்கன்னா கல் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பனியாரத்தை எல்லா கல்லையும் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா இதுலேயும் பனியாரம் ஊற்றியாச்சு. நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒன் சைட் பனியாரம் நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் சைட் திருப்பி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக வந்திருக்குன்ட்டு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம பனியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு எள்ளு பொடி கூட வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட போகிறோம். செம்மையாக இருக்க போகுது. நீங்கள் தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் எள்ளு பொடி இருக்குது, அதனால் நம்ம வச்சு சாப்பிட போகிறோம்.